विष्णु कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। काशी मिश्रा तुलसी पड़ी दुई जाना काशी मिश्रा तुलसी पड़ा दुई जाना पांच साता लोक यता करे भोजना तथा अन्न पीता पाना सब पाथाइला देखी महाप्रभु रमाने संतोष हाइला। काशी में तुलसी बसी दुई जाना पंच सद लोक यथा करे भोजना टाटा अन्न पिता बना सब पदैला देगी महाप्रभु रमणी சந்தோஷ ஹைலா. மொழிபெயர்ப்பு. காசி மிஸ்ரரும் கோயிலின் கண்காணிப்பாளருமான துளசியும் 500 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரசாதத்தை கொண்டு வந்தனர். அரிசி கேக்குகள், இனிப்பு சாதம் மற்றும் பல வகையான காய்கறிகள் அடங்கிய பெரிய அளவிலான பிரசாதத்தை கண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் மிகவும் திருப்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க எக்கச்சக்க பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ரைட். அதாவது காசி மிஸ்ரா இவங்க எல்லாருமே வந்து துளசி இவங்க எல்லாம் வந்து இன்சார்ஜ் மாதிரி அந்த கோயிலுக்கு. அதனால அவங்க பிரசாதம் கொடுத்து 500 ஆட்கள் சாப்பிடுற லெவலுக்கு அவங்க பிரசாதத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அத அவ்வளோ பிரசாதம் பார்த்துட்டு அவங்க வந்து அதாவது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாங்க, டிவோட்டியை திருப்தி படுத்தணும், அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷப்படுவாங்க அந்த பாயிண்ட் தான் இங்க ஹைலைட் பண்றாங்க. அததான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பூரி கோஷானி மகாபிரபு பாரதி பிரம்மானந்தா அத்வைதாச்சாரியா ஆர பிரபு நித்யானந்தா. பூரி கோசாஜி மகாபிரபு பாரதி பிரம்மானந்தா அத்வைத ஆச்சாரிய ஹார பிரபு நித்யானந்தா. பரமானந்தபுரி பிரம்மானந்த பாரதி அத்வைத ஆச்சாரியார் நித்யானந்த பிரபு ஆகிய பக்தர்களும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுடன் இருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே அத்வைத ஆச்சாரியோட யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்த கேங்குமே அந்த ஃபுல் பேசிக்கலி எல்லாருமே சைத்தன்யா பிரபு, பிரம்மானந்த, நித்யானந்த இவங்க வந்து இவங்களோட கோர் டிவோட்டிஸ். ரைட். சைத்தன்யா பிரபுவோட கோர் டிவோட்டிஸ் அவங்க எல்லாம் அங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரைட். சைத்தன்யாவோட பர்சனல் செக்ரட்டரிஸ் மாதிரி இவங்க எல்லாம். செக்ரட்டரிஸ் இல்ல, க்ளோஸ் அசோசியேட்ஸ். ஆச்சாரியா ரதா ஆச்சாரியா நிதி ஸ்ரீவாச கதாதர சங்கர நந்தனாச்சாரியா ராகவ விக்ரேஸ்வரா ஆச்சாரிய நீதி கதாதர சங்கர நந்தனாச்சார்ய ஹர ராகவ வக்ரேஸ்வர ஆச்சாரிய ரத்னர் ஆச்சாரிய நிதி ஸ்ரீனிவாச தாகூர் கதாதர பண்டிதர் சங்கரர் நந்தனாச்சாரியர் ராகவ பண்டிதர் வக்ரேஸ்வரர் ஆகியோரும் அங்கிருந்தனர். ஸோ பேசிக்கலி ஆச்சாரிய ஸ்ரீனிவாச தாக்கூரா கதாதரா இன்னொரு 2 அசோசியேட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. வக்ரேஸ்வரா தான் எக்ஸலண்ட் டான்ஸும் பாட்டும் பாட்டிட்டே இருப்பார். ஒன் ஆஃப் த சர்க்கிள்ஸ்ல இருந்தவர். ஸோ அந்த செகண்ட் சர்க்கிள் ஆஃப் பீப்புள், செகண்ட்னு சொல்ல முடியாது, pretty க்ளோஸ் அசோசியேட்ஸ், பட் அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ரொம்ப ரொம்ப க்ளோஸ். நெக்ஸ்ட்.
प्रभु आज्ञापाना वैशापन सर्वभौमा पिंदर उपर प्रभु वैशेलाना भक्तगणा प्रभु आंजा पाजा वैसे आपने सार्वभौम पिंडार उपरे प्रभु वैसे लाजा பக்தகன. மகாபிரபுவின் உத்தரவை பெற்று சார்வபௌம பட்டாச்சாரியரும் அங்கே அமர்ந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது எல்லா பக்தர்களும் மனையில் அமர்ந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது சர்வபாமா பட்டாச்சாரியோட இருந்துட்டு அவங்க எல்லாம் உட்காராங்க. சைத்தன்யா பிரபு எல்லா டிவோட்டிஸ் வந்து கொஞ்சம் ஹைல, அதாவது வியாசபீட்டால மாதிரி உட்காராங்க அப்படின்னு. தாரா தாலே கரி அனுக்ரமா உத்யான பரி வைஷே பக்த கைரில போஜனா. தாரத கலி கரி அனுகிரமா உத்தியான பாரி வைசே பக்த கரித போஜனா. மொழிபெயர்ப்பு: இந்த வழியில் அனைத்து பக்தர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அமர்ந்து மதிய உணவை உட்கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்படி என்ன சொல்றாங்கன்னா, இங்க எல்லாருமே இங்க வந்து சர்வபாமா பட்டாச்சாரி எல்லாருமே வந்து என்னன்னா உட்காந்துட்டு மத்தியானம் ஆஃப்டர்நூன் சாப்பாடு வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத பாக்கணும். இந்த லிங்க் நல்லா இந்த லிங்கை அப்டேட் பண்ணணும். ஹரிதாசா பாலி பிரபு தாக்கே கன கனா ஜூரே ராஹி ஹரிதாசா கரே நிவேதனா. மல்லிகா மாதாஜி, அப்புறம் இந்த லிங்க் சேவ் பண்ணிக்கோங்களேன். இல்லைன்னா அப்லோட் பண்ண முடியுதா உங்களாலன்னு பாருங்க. இல்லைன்னா எனக்கு அப்லோட் பண்ணிக்கிறோம். என்ன பண்ணணும் மாதாஜி? சேவ் பண்ணணுமா? இந்த லிங்க் சேவ் பண்ண தெரியும். நீங்க அதான் யூடியூப் லைவ் போட்டுட்டீங்க மாதாஜி. அது போட்டேன், பட் அந்த லிங்க் எனக்கு வேணும். அப்லோட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே, ப்ரொசீட். நோ ப்ராப்ளம். நான் பாத்துக்கிறேன். லைவ் போட்டீங்க. லைவ் வரல மாதாஜி. வந்திருக்கு மாதாஜி. நான் வேற வந்திருக்கு. என்னால வந்து பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ண முடியல. அதை யாராவது பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணுங்கன்னு சொன்னேன். வந்திருக்கு. ரைட், படிங்க, மேல படிங்க. நோ ப்ராப்ளம். ஹரிதாச பரி பிரபு டாக்கே கனே கன தூரே ரஹி ஹரிதாச கரே நிவேதன. ஹரிதாஸ் ஹரிதாஸ் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மீண்டும் மீண்டும் அழைத்தார். சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்த ஹரிதாசர் அச்சமயத்தில் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா. அவர் உடனே ஹரிதாஸ் ஹரிதாஸ் அப்படின்னு அவரை பத்தி கூப்பிட்டாரு. ஏன்னா ஹரிதாஸ் தாக்கூர் அங்க இருக்காரு, ஆனா அவர் கிட்ட வரல. அவர் கொஞ்சம் தூரத்திலேயே நிக்கிறாரு. ஏன் அவர் அங்கேயே நிக்கிறாரு? மாதாஜி அவர் கோயிலுக்குள்ள மாதாஜி, அவர் கோயிலுக்குள்ள போக முடியாது. யாராவது ஒருத்தர் இல்ல, ஃபர்ஸ்ட் கோயிலே இல்லையே இது. அவர் கொஞ்சம் தாழ்ந்தவர் மாதாஜி. சோ அவருக்கு அந்த ஃபீலிங் இருக்கிறதால அவங்க இந்த டிவோட்டி அசோசியேஷன்ல கூட அவர் ரொம்ப டிஸ்டன்ஸா தான் இருக்காங்க. பக்த சங்கே பிரபு கருணா பிரசாத அங்கீகார ஏ சங்க வசித யோகா நாங்கி நீச்சாரா. பக்த சங்கே பிரபு கருணா பிரசாத அங்கீகார ஏ சங்கே வசித யோக்யா நகி மூஜிச்சாரா. ஹரிதாச தாகூர் கூறினார், சைதன்ய மகாபிரபு தமது பக்தர்களுடன் உணவருந்தட்டும், நான் பெருக்கத்தக்கவன், உங்களுடன் இணைந்து அமரக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிதாச தாக்கூர் சொல்றாரு சைத்தன்ய மகாபிரபு கிட்ட, நான் அதான் டிவோட்டிஸோட நான் எப்படி உட்காருவேன், நான் வந்து உட்காரத்துக்கே தகுதி இல்லாதவன் அப்படின்னு அவரை ஃபீல் பண்றாரு. पाचे मोर प्रसादा गोविंदा दीवे बिहारे माना जाना प्रभु पूना ना बलीला तारे. पच्चे मोरे प्रसाद गोविंद दिवे बहिर्द्वारे मन जाने प्रभु पुनक न பலீலா தாரே. கோவிந்தர் எனக்கு பிறகு பிரசாதம் கொடுப்பார். கதவின் வெளியே அவரது மனதை புரிந்து கொண்ட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரை மீண்டும் அழைக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்றாரு இந்த மாதிரி கோவிந்தா எனக்கு பிரசாதம் கொடுக்குறாருன்னு. இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். அவருக்கு அது புரிஞ்சிச்சு சைத்தன்ய மகாபிரபுக்கு. ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுள் அவர் ஃபீல் பண்றாருன்னு சொல்லிட்டு, நம்ம எல்லாம் சொல்லுவாங்களா, வாங்க யாராவது ஒருத்தர் வேணான்னு ஒரு 2 தடவை சொன்னா நம்ம அதை விட்டுடணும். ஒரு தடவை கேட்கணும், ஆனா அதுக்கப்புறம் 4 தடவை கேட்க கூடாது. எதுவா இருந்தாலும்
அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல பிடிக்கலனாலும் சரி, இல்ல அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஹெசிடேஷன் இருக்குனாலும், ஆனா நம்ம விடவே மாட்டோம். நம்மளோட மென்டாலிட்டி என்ன தெரியுமா? நோண்டி நோண்டி நம்மளுக்கு வந்து கன்சர்ன்ன்றதை விட கியூரியாசிட்டி ஜாஸ்தி. கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க, நம்மளால ஒரு 2 தடவை கேட்கணும். ஏன்னா அவங்க ஹெசிடேட் பண்றாங்களான்னு. ஆனா அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்க போக்குல கொஞ்சம் விடணும். அது நம்ம பண்ணாம நம்ம வந்து நோண்டும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்ன்றதுனாலதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல கம்பல் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஒரு தடவை சொல்லணும். பட் ரொம்ப கம்பல் பண்ணி அவங்க என்ன சொல்லுவாங்க, தர்ம சங்கடத்துல வச்சுட்டு அவங்க எப்படிதான் நான் இருக்கிறதுன்ற லெவல்ல அவங்க இருக்கிற நிலைமை வரவே கூடாது. அததான் இங்க சொல்லியிருக்காங்க. स्वरूप गोसानी जगन्नाथ दामोदरा काशी वर गोपीनाथ वैनाथी शंकरा परिवेशन करे तहाँ यही सात परिवेशना करे तहाँ यही सत जना मध्य मध्य हरिद्वारी करे भक्त गणा स्वरूप कोसाती जगदानंद दामोदरा काशीश्वर का गोपीनाथ वाणीनाथ शंकरा परिवेशन करे तका यही सात जना मध्य मध्य हरिद्वानी करे भक्त गणा. ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி, ஜெகதானந்தர், தாமோதர பண்டிதர், காசீஸ்வரர், கோபிநாதர், வாணிநாதர், சங்கரர் ஆகிய 7 பேரும் பிரசாதம் பரிமாறினர். பக்தர்கள் இடையிடையே திருநாமத்தை உச்சரித்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே வந்து பிரசாதம் சாப்பிட்டாங்க. அண்ட் அவங்க முன்னாடியே வந்து அவங்க வந்து அந்த பேரையும் சொன்னாங்க. ரைட்? சோ அந்த லெவலுக்கு அந்த டிவோஷன் எக்ஸார்பிட்டா போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க எல்லாம் எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க அப்படின்றது. ஸோ இவங்க எல்லாருமே வந்து சேவை செய்யறாங்கன்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். சும்மா நானும் இருந்தேன் வந்தேன் போனேன் அப்படின்னு இல்லாம தேர் ஆல் டூயிங் சர்வீஸ் டு த லார்ட்ஷிப். அததான் இங்க ஹைலைட் பண்றாங்க. पुलील भोजना कृष्णा पूर्वे कैला से लीला महाप्रभु माने स्मृति हैला. पुलिन भोजन कृष्ण पूर्वे कैला सेयी लीला மகாபிரபு ரமணே ஸ்மிருதி ஹைலா. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முன்பு காட்டில் தனது மதிய உணவை உட்கொண்டார். அந்த பொழுதுபோக்கை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நினைவு கூர்ந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றாரு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு அவரை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து அந்த உங்களுக்கு என்ன சீனது எப்ப அவர் அந்த மாதிரி சாப்பிட்டாரு ஃபாரஸ்ட்ல? பிருந்தாவனத்துல மாடு மேய்க்கும் பொழுது. அப்ப என்ன நடந்துச்சு? போய் சாப்பாடு கேட்பாங்க இந்த பசங்க எல்லாம். ஆனா அவர் இல்லைன்னு சொல்லுவாரு. ஆனா இந்த கோபிகர்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு எல்லாமே கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப எல்லாரும் அவங்க பிராமணர்களோட மனைவிகள் பிராமணருடைய சம்சாரம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியாம. அது ஒரு இன்சிடென்ட். இன்னொரு இன்சிடென்ட் இன்னொன்னு வந்து மகாராஜ் பிரம்மா வந்து அவங்க வந்து மறைச்சு மாடெல்லாம் இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து இவர் பார்த்தாரு. அப்புறம் பிரம்மா செஞ்ச தப்ப உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம விமோச்ச லீலா. ரைட்? அதுவும் அங்க நடக்குது. சோ அதனால என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, இதெல்லாம் வந்து அவங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இல்ல, நம்ம கிருஷ்ணர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் அவங்க ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நம்மளுக்கு சொல்றாங்க. அப்போஸ் அவங்களுக்கும் ஞாபகம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் நம்மள மெயினா ஞாபகம் படுத்துறதுக்கு சொல்றாங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே ஞாபகத்துலதான் இருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் ஒகேஷனல் ஞாபகத்துல இருக்கிறதால அடிக்கடி சொல்லிட்டே இருந்தாதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும்ன்றதுக்கோசரம் இந்த பாவத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. यद्यपि प्रेमावेशे प्रभु हैला अस्थिरा समय भुजिया प्रभु हैला किंचुदीरा. प्रभु हैला अस्थिरा समय भुजिया प्रभु हैला किंचुदीरा. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நிலைகளை நினைத்தால் சைதன்ய மகாபிரபுவின் பிரேமையின் பரவசத்தால் நிதானம் இழந்தார். ஆயினும் சூழ்நிலையை அனுசரித்து சற்று பொறுமையுடன் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பேசிக்கலி என்னன்னா, கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் நினைச்ச உடனே ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாக்கு அப்படி டிஸ்டர்பன்ஸ். ஆனாலும் சிச்சுவேஷன் பாருங்க, ஏடா கூடமா அவரு எக்ஸைட்மெண்ட் எல்லாம் காட்ட முடியாதுன்றதால அவரே வந்து அவரோட எமோஷனை கட்டுப்படுத்திக்கிறாரு அப்படின்றத காட்டுறாங்க.
प्रभु काहे मोरे देहा लाप्राव्या जाने पीता पाना अमृत गुटिका देहा भक्त गाने. प्रभु कहे मोरे देह लाभ्रा व्यजने पिडा बाणा अमृत कुडिका தேகே பக்த கணே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், நீங்கள் எனக்கு லாப்ரா வியஞ்சன எனப்படும் சாதாரண காய்கறியினை வழங்குங்கள். மற்ற பக்தர்கள் அனைவருக்கும் சிறந்த பதார்த்தங்களான கொழுக்கட்டை, பானம், அமிர்த குடிக்கா முதலியவற்றினை வழங்குங்கள். பொருளுரை: லாப்ரா வியஞ்சன என்பது சில பச்சை காய்கறிகளை ஒன்றாக கலந்து செய்யப்படும் காய்கறி பதார்த்தம். இது அடிக்கடி அரிசியுடன் கலந்து ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது. அமிர்த குடிக்கா என்பது திரட்டுப்பாலும் பூரியும் கலந்த பதார்த்தமாகும். இது அமிர்த ரசாவளி என்றும் அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இத வந்து தெரியணும், பிரசாதம் எடுத்துக்கணும்ன்ற பாவம் இருக்கணுமே தவிர, பிரசாதம் எனக்கு எல்லாமே மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன், டிஸ்கவுண்ட்லயும் பார்த்திருக்கேன். ஏதோ பிரசாதம் கொடுக்குறாங்களே பக்தியா எடுக்கலாமேன்னு இருக்காது. அப்படியே புடிச்சு அந்த பிரசாதத்தை புடுங்கி எடுத்து நம்ம சாப்பிடுவோம். அது எதுக்கு? நம்மளுக்கு கொஞ்சோண்டு கிடைச்சிச்சா, பசிக்கு எடுக்கணும். ஆனா பேராசிக்கு எடுக்கிற மாதிரி நம்ம பிரசாதத்தையும் பார்க்க கூடாது. ரைட்? அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு கன்லெசன். இவர் வந்து என்ன சொல்றாரு, பிரசாதம் எதுவா இருந்தாலும் அப்கோர்ஸ் நம்ம செலக்ட் பண்றது தப்பு இல்லை, நம்ம கொஞ்சம் ருச்சி இருக்கிறவங்க. ஆனா நம்ம எடுத்துட்டு எல்லாமே ஒரு ஸ்வீட் ஒண்ணு போட்டா கூட பத்தாது, மேல சாப்பிடும். அது ஒண்டிதான் சாப்பிடுறோமா? அதுவும் இல்லை, எல்லாமே சாப்பிடுவோம், இதுவும் சாப்பிடுவோம். அது பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. सर्वज्ञ प्रभु जानेरा यान यही बाया तारे तारे से देओ याया स्वरूप द्वारजा. सर्वज्ञ प्रभु जाने नहीं जारे यही पाया तारे तारे से ते वो याया स्वरूप द्वाराया. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் அறிந்தவர் என்பதால் யார் யாருக்கு என்னென்ன பதார்த்தங்கள் பிடிக்கும் என்பதை அறிந்து அந்தந்த பதார்த்தங்களை அந்தந்த பக்தர்கள் பூரண திருப்தி அடையும் வரை ஸ்வரூப தாமோதரரை பரிமாறச் செய்தார். ஹரே கிருஷ்ணா. அவருக்கு வந்து நல்லா தெரியும் யாருக்கு என்ன பிடிக்கும்னு. அதனால அவர் எதுவும் எடுக்காட்டணும், யாருக்கு என்ன வேணும்ன்றது அவர் ஆல்ரெடி ஃபீல் பண்ணி அதெல்லாம் கொடுங்க அப்படின்னு ரெஸ்பெக்டிவா அவரு ஹேண்ட் ஓவர் பண்றாரு. जगदानंद पेडाय परिवेशन करीते प्रभुर पादे बालद्रवाना तेन आचंबिते. जगन्नाथानंद पेडाय परिवेशन करीते प्रभुर पादे बालद्रव्य तेन आचंबिते. ஜெகதானந்தரும் பிரசாதம் பரிமாறிக்கொண்டிருந்தார். அவர் திடீரென்று எல்லா முதல் தர பிரசாதங்களையும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் இலையில் வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெகநாத் பிரபு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு, ரைட்? அதனால அவர் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ரிப்பரேஷன் பிரசாதத்தை வந்து பிளேட்ல வச்சு அவர் ஆப்வியஸ்லி அவர் என்ன பண்ணுவாரு, நம்ம என்ன பண்ணணும்னு கிருஷ்ணன் கேட்டாருன்னாலும் நம்ம அப்படி சிம்பிளா கொடுத்துடக்கூடாது. ஆனா நம்ம பெஸ்ட்ல அவர் கொடுக்கணும். அவர் என்ன கேட்டாலும் நிறைய பேரு இத சொல்லுவாங்க, கிருஷ்ணர் என்ன கேட்கிறாரு, பத்திரம் புஷ்பம் கிருஷ்ணர் நிறைய கேட்கிறாரு, அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம கன்வீனியன்ஸ்க்கு எதெல்லாம் நம்மளுக்கு இருக்கோ அதை வந்து எடுத்துட்டு அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு அவர் வந்து பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் கொடு அப்படின்றாரே தவிர வெஜிடபிள் பிரியாணி கொடுக்காதுன்னு சொன்னாரா? கொடுங்களேன். ஆனா நம்மளுக்கு அது பண்றது கஷ்டம். அதனால வந்து பத்திரம் அவர் ரொம்ப சிம்பிள் நம்ம கன்வீனியன்ட் எடுக்கணும். அவர் நிறைய விஷயம் பண்ணாதேன்னு சொல்றாரு, அதை ஃபாலோ பண்ணுவோமா? அதுவும் பண்ண மாட்டோம். இதை மட்டும் செய்வோம். நம்மளுக்கு என்ன கன்வீனியன்ஸா இருக்கோ அதை எடுக்கும். இதுவும் டூப்ளிசிட்டி, ரைட்? அதாவது நம்மளுக்கு என்ன வசதியா இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு ஒண்ணு பண்றது வந்தும் சரியானது இல்லை. यद्यपि दिले प्रभु तारे करे न रोषा बाले चाले ताबू देना दिला सा संतोषा. सत्यबितिले प्रभु तारे करे न रोषा பலே சலே தபு தேனே திலே சே சந்தோஷ. அருமையான பிரசாதங்கள். அவ்வாறு அவரது இலையில் வைக்கப்பட்ட போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெளிப்புறமாக மிகவும் கோபம் கொண்டார். இருப்பினும் தமது இலையில் சில நேரங்களில் தந்திரமாகவும் சில நேரங்களில் பலவந்தமாகவும்
பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது மகாபிரபு மகிழ்ச்சி அடைந்தார். ஏன் மாதாஜி அவருக்கு கோபம் வருது? அவருக்கு ரொம்ப கோபம் வருமா மாதாஜி? அவர் கோவமே வராது. இது கோவம் கூட பாத்தீங்கன்னா இப்ப வந்து அனுமான் கோவம் வருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவமே வராது. ஆனா அவரோட கோவம் வந்தா கூட பாத்தீங்கன்னா வெறும் அந்த டைம் ஒண்டிதான் வரும். ரைட், அந்த டைம் he will project anger and அதுக்கப்புறம் விட்டுருவாரு. நீங்க பாத்தீங்கன்னா அதே நம்மளும் பிராக்டிஸ் பண்ணணும். கோவம் வந்து இஸ் நாட் அ குட் சைன். ஆனா ஸ்பிரிச்சுவலி இப்ப வந்து இவர் வந்து வெளிப்புறமா பாருங்க, வெளிப்புறமா கோவம் மாதிரி காட்டுறாரு. ஏன்னா அவர் வந்து என்னன்னா உள்ள வந்து சந்தோஷப்பட்டாலும் அது இப்படி வந்து ஒரு சன்னியாசி ஏன்றத சொல்ல போறாங்க. சன்னியாசி cannot eat such an exalted இது. அவர் தேங்க்யூன்னு சொல்லி சாப்பிட்டாருன்னா என்ன இப்ப நானே எடுத்துக்கோங்களேன், எனக்கு வேணா மாதாஜி கொஞ்சோண்டு கொடுங்க போறோம் ஒரு பூரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பத்மா மாதாஜி உங்க வீட்டுல உட்காந்து 10 பூரி சாப்பிட்டானா என்ன சொல்வீங்க? நீங்க ஒண்ணும் சொல்லாம இருக்கலாம், பட் கூட இருப்பேன் என்னமோ ஒரு பூரின்னு சொல்லிட்டு 10 பூரி சாப்பிட்டுட்டாங்க பாருங்க சொல்லுவாங்கல்ல. இப்ப இதுவே வந்து என்ன பத்மா மாதாஜி இவ்வளவு பியூரி நீங்க பிளேட்ல போட்டீங்கனால சாப்பிடவே முடியல அப்படின்னு நான் சாப்பிட்டேன்னா என்னன்னு சரி பாருங்க அவங்களால சாப்பிடவே முடியல, நீங்க எதுக்கு 10 போட்டீங்க, அவங்க கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க, நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுருப்பேன். ஓகே, பட் பாயிண்ட் இப்படி ஆகும். அதே மாதிரி அங்க இருக்கிறவங்க வந்து எல்லாமே ஸ்பிரிச்சுவல் பீப்புள்னு இல்ல, சில நம்ம அதாவது நான் எக்ஸால்டட் பீப்புள் இருப்பாங்க, டிவோட்டிஸா இருக்கணும்ன்றது இல்ல. சோ எதுக்கு நம்ம வந்து அந்த பாவத்துல சொல்லணும்? அவர் வந்து எல்லாருமே இருக்காங்கன்றதால அவர் வந்து கண்டிக்கிற மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி ஏன் எனக்கு இப்படி பண்ற, எனக்கு இது வேணாம். இப்ப வந்து யாரா இருந்தாலும் அவர் வந்து அவரை எவ்வளவோ திட்டினார் தெரியுமா, அவருக்கு இஷ்டமே இல்ல. ஆனா நம்ம இவங்க கேக்குறாங்களா, நம்ம வந்து ஓவரா போட்டுறாங்க அப்படின்றத இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி அவரு வெளியில கொஞ்சம் கோவப்பட்டாலும் உள்ள கொஞ்சமா சந்தோஷப்படுறாரு. ஏன் அப்படின்னா அவருடைய அந்த டிவோட்டி ஹரிதாஸ் தாகூர் அங்க இருக்கிறாருல்ல, அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுலயும் அப்படி நினைச்சிருப்பாரு இல்லையா மாதாஜி? மேல படிக்கலாம், ஒரு வேலை அது இருக்கான்னு எனக்கு தெரியாது மாதாஜி அந்த பாயிண்ட். பட் பாயிண்ட் ஓவரால் வந்து அவர் எக்ஸிபிட் பண்றது என்னன்னு மேல பாக்கலாம். புனரபி செய்த்ரந்தா கரே நிரீக்ஷணா தாரபய பிரபு கிஞ்சு கரேன பக்ஷணா. புனரபிஷேத்ரவ்யா கரே நிரீக்ஷணா தாண்டபயே பிரபு கிச்ச கரேன பக்ஷணா. மொழிபெயர்ப்பு: இவ்வாறு உணவு வழங்கப்பட்ட பொழுது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சிறிது நேரம் அதை பார்த்து கொண்டிருந்தார். ஜெகதானந்தருக்கு பயந்து இறுதியாக எதையோ சாப்பிட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்னன்னா அவர் கொஞ்ச நேரம் பார்த்தாரு, அப்புறம் வந்து எதுக்கு ஜெகநாதர் கோவப்படுவோம், அவர் அப்செட் ஆவாருன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டாரு. பயந்து அப்படின்னு இங்க ரெஃபர் பண்றது நாட் ஃபியர் அவுட் ஆஃப் லவ். நம்ம கூட சொல்றோம்ல, அப்பாப்பா நான் சாப்பிடலன்னா இவ என்ன கொன்னே போட்டுருவாப்பா, அதுக்கு பயந்தே நான் சாப்பிட்டுறேன், அந்த மாதிரி பயந்து. இட்ஸ் நாட் லைக் பயம், ஃபியரோட பயம் இல்லை. நா கைலா ஜெகநாதா கரேப உபவாசா தாரே ஆगे किंचु काना माने आई श्रीशा त्राशा. கையிலே ஜெகதானந்தா கரிபே உபவாச தாரை ஆக்கே கீச்சு கானா மனே ஐ திராசா. ஜெகதானந்தர் வழங்கும் உணவினை தாம் ஏற்காவிடில் அவர் நிச்சயமாக உபவாசம் இருப்பார் என்பதை மகாபிரபு அறிந்திருந்தார். இப்ப தெரியுதா பேசிக்கலி பேசிக்கலி எதுக்கு பயப்படுறாருன்றதுக்கு? இப்போ ஒரு விதமான எமோஷனல் பிளாக்மெயில் வச்சுக்கோங்களேன். பிளாக்மெயில் கூட பண்ணல அவரு, பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, அது தப்பு. ஆனா நம்மளே வந்து இப்ப எடுத்துக்கோங்க, கடகடன் சில தடவை சாப்பிட்டுருவோம் பசிக்கலன்னா கூட. நானே பண்ணிருக்கேன் இது சில தடவை, எனக்கு பசிக்கவே பசிக்காது, ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா சேது மாதாஜி எல்லாம் எதுக்கு சரி மாதாஜி நான் சாப்பிடுறேன், ஏன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க அது வரைக்கும். ரைட், அதனால சாப்பிடுவோம். நாங்க வீட்டுல எங்க அம்மா கிட்ட கூட சொல்லுவோம், அம்மா நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடல வச்சுக்கோங்க எங்களுக்கு தலைவலி, ஏன்னா உனக்கோசம் நாங்க சீக்கிரம் சாப்பிடணும், நீ வந்து சாப்பிட்டுட்டே வச்சுக்கோ எங்க இஷ்டத்துக்கு. நானும் எங்க அண்ணாவும் சொல்லுவோம், ஆனாலும் எங்க அம்மா கேட்க மாட்டாங்க. என் கன்வீனியன்ஸுக்கு பண்ணலாம். இப்போ நீங்க வந்து என்ன சொல்லுங்க, அன்பு தொல்லைனால நாங்களும் தொல்லைப்படுறோம் அப்படின்னு நாங்க புலம்பிட்டு இருக்கோம். ரைட், அந்த அச்சத்தினால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர் அளித்த பிரசாதத்தினை கொஞ்சம் ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணன். அதனால அவர் திட்டி அவர் சாப்பிடாம இருந்துட போறாரு என்ற பயத்துல அவர் கொஞ்சோண்டு ஏற்றுக்கிட்டாரு. स्वरूप गोसानी बाला मिष्ट प्रसाद लाना प्रभु के निवेदना करे आगर दान दना. स्वरूप गोसानी बाला मिष्ट प्रसाद लाना प्रभु के निवेदना करे एक दाண்டனா. பின்னர் சொரூப தாமோதர கோஸ்வாமி சில சிறந்த இனிப்புகளை கொண்டு வந்து பகவானின் முன் நின்று அவருக்கு சமர்ப்பித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து முன்னாடி நின்றுட்டு அவர் வந்து எல்லாரும் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏயி மகாபிரசாதா அல்பகரஹா ஆஸ்வாதனா தேஹ ஜெகநாதா கைச்ச கர்யாச்சேன போஜனா. ஏயி மகாபிரசாத அல்பாகரஹ ஆஸ்வாதனா தேஹ ஜகநாத கைதே கர்யாச்சனே போஜனா. ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி கூறினார், இந்த மகா பிரசாதத்தினை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். பகவான் ஜெகநாதர் இதனை எவ்வாறு ஏற்றார் என்பதை பாருங்கள். ஹரே கிருஷ்ணா மாதா. கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, அப்ப உங்களுக்கு தெரியும் எப்படி ஜெகநாத் ஆண்டவரே எடுக்கிறாரு அப்படின்ற ஃபீலிங் உங்களுக்கு வரும் அப்படின்னு அவரு சொல்றாரு. சோ நம்ம இதோட ஸ்டாப் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியை வச்சுட்டு பத்திதான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. மணிமேகலை மாதாஜி வந்துட்டீங்களா? மாதாஜி உங்க டாக்டருக்கு உடம்பு சரியா போச்சா மாதாஜி? சரியாச்சு மாதாஜி அன்னைக்கு. அதனாலதான் நான் சென்னைக்கு வந்தேன் தெரியுமா. அதனாலதான் சென்னைக்கு. இப்பெல்லாம் மழை இல்ல மாதாஜி. ஆமா மாதாஜி மழைதான். மழை. அதனாலதான் இதுவும் சென்னை கொண்டு இல்ல, அதனாலதான் தைரியமா பிருந்தாவனும் போக முடிஞ்சிச்சு, இல்லைன்னா போக முடியாது. சரியாயிடுச்சு. அது போற நாள் தான் கெலாட்டா, அதனால சரியாச்சுன்னு உடனே அடுத்த காலையில கிளம்பிட்டேன். உங்களுக்கு விருந்தாவன கிருஷ்ணனும் மதுரா கிருஷ்ணனும் உங்களை அழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க மாதாஜி நடுநடுல போகணும்னு நினைச்சே முடியல. சரி இப்ப ஏதோ டக்குன்னு ஆசை வந்துச்சு, ஏறி குடிச்சிட்டேன். ஆஸ் யூஷுவல் மல்லிகா மாதாஜி சொன்ன மாதிரிதான் எல்லாமே. அங்க போற வரைக்கும் ப்ரிப்பரேஷன் இல்ல. அப்படியே யாரோ ட்ரெயின் டிக்கெட் போறச்சே புக் பண்ணாங்க, வரச்சே ட்ரெயினே இல்லைன்ட்டாங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்து ராதாஷ்டமி. சரின்னு அப்படி இப்படின்னு என் ஃப்ரெண்ட் எல்லாம் என் பொண்ணெல்லாம் பார்த்தா தத்கால்ல, அதுவும் கிடைக்கல. சரின்னு யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு டிக்கெட்டை போட்டு சதாப்தியில தற்காலி போட்டுச்சு 10:15. அச்சோ 10:15 எப்படிதான் பிடிக்கிறது, இப்பதான் விருந்தாவன்ல இருக்கேன் காலையில. அப்படின்னா சரி காலையில மங்களாரத்தி அட்டென்ட் பண்ணி, நம்மளுக்கு பேராசை கொஞ்சம் ஜாஸ்தி சில விஷயத்துல. எனக்கு 4 பண்ணுவேன். இன்ஃபேக்ட் இந்த தடவை ரொம்ப ரிலாக்ஸா பண்ணணும்னு நினைச்சேன், அதுவும் ஒர்க் ஆகல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இங்க குச்சி அங்க குச்சி, அந்த குதிக்கிற கதையை நான் அப்புறம் சொல்றேன் அடுத்த வாரம். சரிங்களா? இப்ப நான் கிளம்புறேன். See you later. ஹரே கிருஷ்ணா. இந்த வீக் ஒண்டி கொஞ்சம் டாலரேட் பண்ணுங்க, அடுத்த வீக்ல இருந்து ரெகுலர் ஆயிடும். ப்ராப்பரா ஸ்லோகா எல்லாம் படிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே கிருஷ்ணா மாதாஜி. லைவ் ஆஃப் பண்ணிடுவோம் மாதாஜி.